கைடு சேனல். போன வீடியோவில் நம்ம எப்படி இந்த எக்கை நிற்க வைக்கிறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எக்கை வச்சு இன்னொரு ட்ரிக்கு பார்க்க போகிறோம். அது என்னன்றது இந்த வீடியோ பார்ப்போம். அது இந்த கேண்டில் வச்சு பார்க்க போகிறோம். இந்த கேண்டில் நம்ம பற்ற வச்சுப்போம். பற்ற வச்சாச்சு. இப்போ காய்ஸ், இதில் நம்ம இப்போ இந்த எக்கை நம்ம நிற்க வைக்க போகிறோம். கருவி வைக்க போகிறோம். இப்போ இது கொஞ்சம் கறி இருக்குது. கொஞ்சம் நல்லா கறி இருக்குது. இதை இப்போ நம்ம தண்ணியில் போட போகிறோம். தண்ணியில் போட்டால் என்னன்னு பார்ப்போம் வாங்க. ரைஸ் இதுக்கு ஒரு இது மாதிரி உருவாகுது. பார்த்தா உங்களுக்கு தெரியும். இது மேலே ஒரு சில்வர் ஷீல்டு வச்ச மாதிரி இருக்குது. நாங்கள் பார்த்திங்கன்னா நம்ம சில்வர் ஷீல்டில் எதுவுமே வைக்கல.